ஓம் கிளியஞ்சௌவம் ஐயம் ரீயம் வரியம் நரியம் அம்மம் ஸ்வாகா. ஓம் ஐம் ஹ்ரீம் த்ரீம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமிகி வராகமிகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக சம்பே தம்மினி நமக சர்வதுஷ்ட பிரதிஷ்டனம் சர்வேதம் சர்வாக் சித்த சத்வர்முககதி ஜிஹ்வா சம்மனம் குரு குரு சீக்கிரம் வசியம் ஐம் க்ளௌம் ஐம் டக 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 ஓம் அஸ்ராய பட் ஓம் மகிஷத்வஜாய வித்மகே தண்டகத்சாய தீமிகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் श्यामलाय विद्महे कालहस्ताय धीमहि तन्नो वाराहि प्रचोदयात्.